ஹலோ ஆல், வெல்கம் பேக் டு மை சேனல் பேசிக் இன்க்ரீடியன்ட்ஸ். இன்றைக்கு ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மூணு பொருள் போதும் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு. அண்ட் 10 நிமிஷத்தில் ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். எள்ளு உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 1 கப் எள் எடுத்து வறுக்க போகிறேன். நான் இன்றைக்கி க்ளீன் பண்ண எள் பயன்படுத்தியிருக்கேன். க்ளீன் பண்ணாமல் எள் இருந்துச்சுன்னா உங்ககிட்ட தண்ணியில் சேர்த்து ஃபஸ்ட்டு எள்ளை நல்லா கழுவிக்கோங்க. கழுவுனதுக்கப்புறம் ஒரு காட்டன் டவலில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு வெயிலில் வச்சு நல்லா காய வச்சுடுங்க, ஈரம் போகிற வரைக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா செவக்கிற வரைக்கும் வறுக்கணும். எள்ளு படப்படன் வெடிக்க ஆரம்பிக்கும், அது வரைக்கும் வறுத்துட்டு உடனே வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி அந்த பாத்திரத்தில் இருக்கிற சூட்லேயே இன்னும் கொஞ்சம் வெந்து எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடும். ஸோ வேறு பவுலில் சேர்த்து நல்ல ஆறுனதுக்கப்புறம் 1 கப் எள்ளுக்கு 3/4 கப் வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். அண்ட் 1 கப் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். நாட்டு சக்கரை இல்லாட்டி வெல்லம் கூட பொடி பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. உங்களுக்கு வேணும்னா 1 கப் எள்ளுக்கு 1 கப் வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் வேர்க்கடலை அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் 2லேருந்து 3 பேட்சாக மிக்சி ஜாரில் சேர்த்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஒரே அடியாக நிறைய சேர்த்து அரைக்க வேண்டாம். 2லேருந்து 3 பேட்சாக சேர்த்து கோர்ஸாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பவுடராக அரைச்சிட வேண்டாம். அதே போல் கண்டினியூஸாக கிரைண்ட் பண்ணக்கூடாது, அப்புறம் எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடும். ஸோ விட்டு விட்டு கிரைண்ட் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு கோர்ஸாக இருந்தால் போதும், ரொம்ப பவுடராக்க வேண்டாம். ஒரு சில குட்டி குட்டி சங்க்ஸ் இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தென் எல்லா பேட்சும் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு கையில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்ல கட்டி ஏதாவது இருந்தால் உடச்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் வார்ம் வாட்டர், தண்ணி ரொம்ப வார்மாக இருக்கணும், சூடாக இருக்கக்கூடாது. ஜஸ்ட் கை பொறுக்கிற அளவுக்கு வார்மாக இருந்தாலே போதும். அது 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் போதும். நிறைய தண்ணி சேர்த்துடவே கூடாது. தண்ணி சேர்த்த உடனே வெல்லம் கரைஞ்சி உருக ஆரம்பிச்சிடும். ஸோ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா பசைஞ்சிட்டு பாருங்கள் எந்தளவுக்கு நல்லா திரண்டு கெட்டியாகிடுச்சு. இப்போது உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு தேவையான சைஸில் உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், ரொம்பவே ஹெல்த்தியான ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு. இது தீபாவளிக்குன்னு மட்டும் இல்லை, சும்மாவே கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.